நண்பர்களுக்கு வணக்கம். இப்போ நம்ம சொரக்காய் செடி பற்றி தான் பார்க்க போகிறோம். இது பார்த்திங்கன்னா ஒரு கொடி வகையை சேர்ந்தது. இது வந்து நம்மளோட குட்டி மாடி தோட்டத்தில் நான் போட்டிருக்கேன். பாருங்கள், இப்போ தான் குட்டியாக பிஞ்சு வருது. இப்போதான் பூவும் கூட இப்போ தான் குட்டி குட்டியாக வச்சுட்டு வருது. நீங்கள் இந்த மாதிரி மாடியில் பந்தல் போட்டு வைக்கலாம். அப்படி பந்தல் போட வசதி இல்லைன்னா நம்மளோட மாடி படியில் கூட இந்த மாதிரி நம்ம இதனோட கொடி எடுத்து விடலாம். நல்லா அது பாட்டுக்கு நம்ம எடுத்து விட்டோம்னா அது பாட்டுக்கு நல்லா சுற்றிட்டு நல்லா வளர்ந்து வரும். இது பூ, இதனோட பூ பார்த்திங்கன்னா வெள்ளை கலரில் தான் இருக்கும். இது பூ பார்த்திங்கன்னா நிறைய பூ வைக்கும். எல்லா பூவுமே காய் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஒரு சில பூ போட்டு கொட்டிட்டு தான் நம்மளுக்கு காய் பிடிக்கும். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு 2-3 பிஞ்சு தான் வச்சுருக்கு. மழை காலத்தில் பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா வளரும். இது கொஞ்சம் வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. தண்ணி பார்த்திங்கன்னா அந்த வெயில் காலத்தில் நம்ம டெய்லி விடணும். தண்ணி அந்த சைடில் எல்லாமே அந்த மாதிரி சுற்றி சுற்றி போகுது. இந்த விதை பார்த்திங்கன்னா நான் ஊர்லேருந்து கொண்டு வந்தது தான். ஊரில் நம்ம ஒரு காய் அதை அப்படியே முத்தை போட்டுட்டோம்னா அதிலேருந்து நம்ம அடுத்தடுத்து நம்ம விதை வச்சு கூட நம்ம அடுத்தடுத்து பயிர் போடலாம். இதுக்கு ரொம்ப இட வசதிலாம் தேவையில்லை. கொஞ்சமாக அந்த மாடிப்படியில் விட்டாலே நம்மளுக்கு போதுமானதாக இருக்கும். இல்லைன்னா நான் விதை பார்த்திங்கன்னா நம்ம கடைகள் வாங்குகிற கடையில் கூட கேட்டு வாங்கிக்கலாம். நம்ம போட்டு ஒரு 5 நாள்லேயே விதை சீக்கிரம் முளைச்சி வந்துடும். ஒரு 3 மணி நேரம் 4 மணி நேரம் ஊற போட்டு வச்சிங்கன்னா இன்னுமே சீக்கிரமாக முளைச்சி வந்துடும். இதெல்லாம் அதனோட பூ மொட்டு இருக்குது. இந்த விதை நான் ஊர்லேருந்து கொண்டு போட்டால் தான். கிராமங்களில் இந்த சொர விதை, பிக்க விதையெல்லாம் அதிகமாக கிடைக்கும். இந்த விதை பார்த்திங்கன்னா ஒரு 2 வருஷம் வச்சு கூட நம்ம போடலாம். ஒரு டேமேஜும் ஆகாது. தண்ணி டெய்லி விட்டுட்டுருங்க. இந்த டப்பா ஏதோ ஒன்று மாடியில் வைக்கும்போது பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 2 அடியாவது இருக்கணும் டப்பா. அப்போ தான் அந்த வேர் போகிறதுக்கு நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். நான் ஒரு 2 அடி டப்பாவில் தான் வச்சுருக்கேன். ஃபுல்லாகவே படர்ந்து இப்போ தான் போயிட்டுருக்கு. இது குட்டி செடி தான். நீ அடுத்தடுத்த பதிவில் நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு காமிக்கிறேன். இந்த சைடில் எல்லாமே ஃபுல்லாக வளர்ந்து வந்துட்டுருக்கு. நம்ம கொடி வகைனா அந்த மாதிரி பந்தல் போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. அந்த மாதிரி மாடியில் கூட நம்ம இந்த மாதிரி படியில் போட்டு விடலாம். தான் குட்டியாக இந்த பிஞ்சு வச்சுருக்கு. அவ்வளோதான். என்னோட இந்த பதிவு பிடிச்சிருந்தேன்னா லைக் பண்ணுங்கள். இந்த பதிவு முழுமையாக பார்த்த அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி.